வணக்கம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாம் எல்லாரும் பார்க்குறது CTA சிகாகோ ஹாலிடே ட்ரெயின். இது ஒவ்வொரு வருஷமும் இந்த கிறிஸ்மஸ் சீசனுக்கு தான் வரும். நாம் இப்போ CTA கம்பர்லேண்ட் ஸ்டேஷனுக்கு இந்த ட்ரெயின் வருது. அந்த ட்ரெயின் ஒரு 31 வருஷமாக போயிட்டுருக்குது. பாருங்கள், சாண்டா கிளாஸ் எல்லாம் நம்மளுக்கு கையாட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயினுக்காக 1 மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோன்னா பாருங்கள். ட்ரெயினில் லைட்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா உள்ள அந்த ப்ரைவசி ரொம்ப முக்கியம் இங்கே. அதனால் அவங்க பர்மிஷன் இல்லாமல் அவங்க ஃபோட்டோ எடுக்கவும் முடியாது, ப்ளஸ் எடுத்தாலும் டிஸ்பிளே பண்ண முடியுமான்னு தெரியாது. அதனால வெளியே கிறிஸ்மஸ் ட்ரெயின் லைட்ஸ் எல்லாம் உங்களுக்காக காட்டிகிட்ருக்கோம். இது டெக்ஸ்ட் எல்லாம் டிஸ்பிளே வச்சு லைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக ட்ரெயின்குள்ளே செல்ஃபி பாயிண்ட் இருந்துச்சு. அங்கே அது மூவிங் ட்ரெயினுங்கிறதால அந்த ட்ரெயின் அழகாக இருக்குங்கிறதால மறந்துட்டோம். உள்ளே கிறிஸ்மஸ் கேண்டி கொடுத்தாங்க. அது சூடு மிட்டாய் மாதிரி தான் இருந்துச்சு, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. இது ஓப்பன் ஸ்பேஸில் ஹவுஸ் ப்ளஸ் கிறிஸ்மஸ் ட்ரீஸ் ப்ளஸ் சாண்டா கிளாஸ் வித் ஹிஸ் டியர் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. பாவம் இந்த சாண்டா, ஏன்னா இந்த குளிரில் ட்ரெயின் போகிற ஒவ்வொரு 1.5 மணி நேரமும் கையை ஆட்டிக்கிட்டு இருக்கணும் எல்லாருக்கும். அதனால பாவம்னு சொல்கிறேன். இந்த ஸ்டாஃப்ஸ்லாம் இந்த ட்ரெயினில் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. இது ஆக்சுவலாக CTAயும் Allstate அசோசியேஷன்னு இன்னொன்றும் 2 பேருமே சேர்ந்து கொலாபரேட்டிவ் எஃபர்ட் பண்ணி இந்த ட்ரெயினுக்கு எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இங்கே வெளியே கிறிஸ்மஸ் லைட்ஸ் பார்க்கலான்னு இருந்தோம். ஆனால் டியூ டு த வெதர் கண்டிஷன்ஸ் எங்களால் பார்க்க முடியலை. அதனால இந்த ட்ரெயின் லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சிகாகோவுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா நீங்களும் இந்த ட்ரெயினை பார்த்து, அப்புறம் வெளியே எங்கேயாவது லைட்ஸ் கிடச்சிச்சின்னா சேனல் லிங்க்கில் அனுப்புங்க. நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம். மெரி கிறிஸ்மஸ். நன்றி, வணக்கம்.